இது வந்து அடுத்த ஒரு டிஷ் பண்ணுறாங்க. இது என்னன்னா பப்பாயித்தானா. Papa-itan. Anya tinggi. Pork meat. Anya datoy. Papaitan. Anya tinggi kita. Pork meat. Bakan saya. Baka. Baka. Cow. Cow. Beef. Beef. Anya tinggi. Blood. Blood. Liver. Liver. Anya apa ngay? My Stomach. brother-in-law is cooking. Stomach. Jilibur-libur ngay. Liver. Dalam. Dalam. Dalam is liver. Liver. Bara. Oh, bara. Lungs. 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 And blood. All the organs. What? Organs. Of the beef. Body organs of the body organs. Ay. organs. Oh, yeah. சிஸ்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, அது பாடியில் உள்ள எல்லா ஆர்கன்ஸும், அதாவது அந்த நம்ம பீஃபில் உள்ள ஆர்கன்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி கொஞ்சம் பிளட் இதெல்லாம் பப்பாயிட்டான். ரைட், பப்பாயிட்டான். Papaitan. சில்லியும் ஆட் பண்ணுறாங்க. Coco. Nay halaman ng Gloria. Tomato tayo. Sure. Brother is tasting. Hindi ka nakaya ka mga tukong ko lang ako ma'am. Nalipatan mo yung bati. Papaitan. Ang bati lang ko ma'am. It looks delicious. Sili. ஸ்மெல்லே நல்லா வருது. நைஸ் ஸ்மெல். Alright, kasi nakakaitikal ma'am. Luto na lang. It's kind of cool. நல்லா சூடாக இருக்குது. பிளட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸோடு வச்சு நம்ம இதை சாப்பிட்லாம். இது வந்து பிக்கிள்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வினிகரோட எல்லாம் போட்டிருப்பாங்க சரிங்க. வினிகரோட நல்லா இருக்கும். சாப்பாடு மழை தர போயிது, நல்லா ஹாட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா பெப்பர் எல்லாம் போட்டு சூப் மாதிரி நல்லா வச்சுருக்காங்க. நல்லா மழைக்கு இது சேர்த்து சாப்பிடும்போது அழகாக இருக்குது. இந்த பச்சை மிளகாய் நம்ம சேர்த்து சாப்பிடலாம். அந்தளவுக்கு காரம்னு ஒன்றும் இருக்காது. Hindi niya kalumnan. இது பார்த்தீங்கன்னா பிளேட்டு நல்லா வந்துருக்குது. அப்படியே ஜெல்லி மாதிரி நல்லா இருக்குது. பெப்பர் எல்லாம் போட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு அழகாக இருக்குது. டேஸ்ட்டாக இருக்குது. காரம் அதே மாதிரி பெப்பர் சூப் மாதிரி தான் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா சில பேர் ட்ரையாக வச்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும். ஆனால் இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த மழை நேரத்துக்கு சூப்போடு சாப்பிட்றது ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே மேடம், அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அப்புறம் நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை நோட்டிஃபிகேஷனுக்கு என்னோடய அப்கமிங் வீடியோஸ்க்கு நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.